அனைவருக்கும் வணக்கம். ரித்விக் ரூஃபிங் சேனல் சார்பாக உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். கோழி பண்ண போடணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு வீடியோங்க இந்த வீடியோவை மேக்ஸிமம் உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நார்மலாக கோழி பண்ண பார்த்திங்கன்னா தர செட்டு பார்த்திங்கன்னா 22 அடி அகல வைப்பாங்களுங்க. நீளம் வந்து அவங்களோட அந்த கோழி எவ்வளோ கொள்ளளவு விடுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த நீளம் வச்சுருப்பாங்களுங்க. இப்போது நம்மளோட ரித்விக் ரூஃபிங்கில் எப்படி சீட்டு கொடுக்குறோம்னா, மொகுட்டு சீட்டே இல்லாமல் 2 சீட்லேயே அந்த இப்போது ஷெட்டு பார்த்திங்கன்னா கிழமைக்குள்ள ஷெட்டுங்க அப்படின்னா தெம்பரத்தில் ஒரு 14 அடி சீட்டுங்க, வடவரத்தில் ஒரு 14 + 1 15 அடி சீட்டு. சென்டரில் வந்து நீங்கள் கோழி பண்ணைக்கு எவ்வளோ வாட்டம் வச்சுருக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளோட ரித்விக் ரூஃபிங்கில் சென்டரில் பெண்ட் பண்ணி 2 சீட்டாக கொடுத்துருவோங்க. இது பாருங்கள், இந்த பக்கம் இருக்கிறது ப்ளைன் சீட்டுங்க, லெஃப்ட்டில் இருக்கிறது. ரைட்டில் இருக்கிறது வந்து அந்த ஒரு அடி பெண்டாகி வந்துருக்குதுங்க. அந்த ஒரு அடி வந்து அந்த கஸ்டமர் என்ன கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த வாட்டை வச்சு கொடுத்துருக்குறோம். இப்படி இதே மாதிரி தான் நம்ம கூரையில் மேலே தூக்கி போடுவோங்க. இதே மாதிரி போடும்போது உங்களுக்கு ஒரு சின்ன கேப் கூட தெரியாது. ரெண்டாவது, மொகுட்டு சீட்டுக்கு நீங்கள் ஒரு பெரிய அமௌண்ட்டு இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்குங்க. ஒரு 2 அடி அகலத்துலையாவது போடணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு அடிக்கு ஒரு 80 ரூபா ரேஞ்சாவது வரும். ஸோ ஒரு 300 அடி போட்டிங்கன்னா 24,000 ரூபா அது வரும். ஒரு நல்ல கெட்டியான சீட்டில் போட்டிங்கன்னா அது பட்ஜெட் வந்து ஒரு 30,000 40,000 அளவுக்கு அது பட்ஜெட் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த கான்செப்டில் போட்டிங்கன்னா ஒரு துளி கூட உங்களுக்கு வந்து தண்ணியும் உள்ளே வராது. எக்ஸ்ட்ரா மொகுட்டு சீட்டுங்கிற ஒரு விஷயமே தேவைப்படாது. 2 சீட்டில் அந்த ஷெட்டு ஃபுல்லாகவே கவர் ஆகிடுங்க. உங்களோட எவ்வளோ ஸ்லோப் இருக்குதுன்னு மட்டும் நம்மளோட ரித்விக் ரூஃபிங்கில் நீங்கள் சொன்னீங்கன்னா போதும். பர்ஃபெக்டாக மேட்ச் பண்ணி கொடுக்குற பொறுப்பு எங்களுதுங்க. நீங்கள் வாங்கக்கூடிய திக்னஸ் 0.35 0.55 mm மட்டும் நம்மளோட ரித்விக் ரூஃபிங்கில் அவைலபிளாக இருக்குதுங்க. இந்த வீடியோ பார்த்த அத்தனை பேர்த்துக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றி. தேங்க்யூ.